ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் 350 சவுண்டை தான் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே, வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சவுண்ட் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட சவுண்டு பார்த்தீங்கன்னா சிங்கம் ஒரு காட்டுக்குள்ளே உரும்புச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த லெவலில் இருக்குது. நைட் டைம்லாம் இந்த வண்டியை த்ராட்டில் பண்ணி போனோம்னா ரோட்டில் அவ்வளோ கிளியராக இருக்கும், சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட சவுண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எந்த வண்டியில் சவுண்ட் டெஸ்ட் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல் ஃப்ரெண்ட்ஸ். வில்லேஜ் கோடீஸ்வரனை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க.